ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 தேங்க்யூ. ரீசெண்டாக நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கீங்க. என்னோட லாங் வீடியோவில் இது செகண்ட் வீடியோ. இன்றைக்கி நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் தாங்க பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைக்கலாம், எது எது வைக்கக்கூடாது, அது ஹெல்த்துக்கே ரொம்ப பாதிப்பு ஏற்படக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்ல வேண்டியது ஆர்கனைசேஷன் பாக்ஸ் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வாங்கணும். நிறைய அவைலபிள் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கினா தான் நம்ம ஃப்ரிட்ஜ் ஆர்கனைஸ் பண்ண முடியும், அழகாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நம்ம ஃப்ரிட்ஜை நீட்டாக எந்தெந்த செக்ஷன் எதுக்கு நம்ம அடிக்கடி பீரியாடிக்காக க்ளீன் பண்ணிவிட்டு எது எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சால் போதும். நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ நம்ம ஸ்டோர்லலாம் வாங்குறப்போ நல்லா பெரிய பெரிய கிளாஸ் பாட்டிலெலாம் சாஸ் கெச்சப் அந்த மாதிரி ஏதாவது சம்திங் வருது அப்படின்னா நல்லா ஹாட் வாட்டரால் ஸ்டெர்லைஸ் பண்ணிவிட்டு வெளியில் இருக்கிற ஸ்டிக்கரை பீல் பண்ணிட்டோன்னா அழகாக நம்மளுக்கு கிளாஸ் ஜாடி கிடச்சிரும் டிரான்ஸ்பரண்ட்டாக. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் பிளாஸ்டிக் மோஸ்ட்டாக அவாய்ட் பண்ணிடுவேன். இந்த சின்ன சின்னதாக நம்ம பச்சை மிளகா போடுறது, கொத்தமல்லி கருவேப்பிலெலாம் போடுறது, அதுக்கெலாம் யூஸ் பண்ணிப்பேன். சரிங்க, இப்போ ஃப்ரிட்ஜில் என்னெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்றத நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். உரிச்ச பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் வைக்கிறப்போ ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்மெல் ஏறிடும். ப்ளஸ் அதுக்குன்னு ஒரு மருத்துவத்தன்மை இருக்குது. அது லாங்காக நம்ம வைக்கிறப்போ அது கண்டிப்பாக ஃபுல்லாகவே நம்மளுக்கு போயிடும். ஸோ அதை தவிர்த்துக்கலாம். அது போக மட்டன், சிக்கன் இதெல்லாம் நம்மளுக்கு தேவை அப்படின்னா ஒன் டே வச்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுட்டு திரும்பி நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. முக்கியமாக நம்ம இப்போ நிறைய பேர் வெளியில் சாப்பிட்ற பழக்கம் வந்துருச்சு. அப்படி வெளியில் சாப்பிட்ற ஃபுட்டு மீந்து போயிடுச்சு, வேஸ்ட் ஆயிரும் சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்பி அடுத்த நாள் நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றோம். அப்படி பண்ணுறது ரொம்பவே ஹெல்த்துக்கு கெடுதலுங்க. ஏன்னா அவங்க பண்ணதே எப்போ பண்ணாங்கன்னு தெரியாது. நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அது இதுன்னு போட்டிருப்பாங்க. அதை நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு ஒன் டே ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் நம்ம சூடு பண்ணி சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்துக்கு பாதிப்பு ஏற்படும். நெக்ஸ்ட்டு பல வகையில் சிட்ரஸ் ஃப்ரூட் வகையை கட் பண்ணி உள்ளே வச்சிங்கன்னா அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் எல்லாமே போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆரஞ்ச், லெமன்லாம் ஹாஃப் கட் பண்ணிவிட்டு ஹாஃப் உரிச்சிட்டுலாம் உள்ளே வைக்காதீங்க. அதே மாதிரி வாட்டர்மெலன் நம்ம சின்ன சைஸாக வாங்கி அப்போவே நீங்கள் முடிச்சிட பாருங்கள். அப்படிலாம் நான் ஒன் டே கூட ஓகே தான். அது ரொம்ப நாள் நம்ம உள்ளே வைக்கிறப்போ அதில் இருக்கிற நீர் சத்துலாம் கம்மியாகி அந்த ஃப்ரூட்டோட ஃபுல் பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். இப்போ பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தண்ணி வச்சு இந்த வெஜிடபிள்ஸ்லாம் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க இல்லையா? ஆக்சுவலி அதில் கெமிக்கல் இன்வால்வ் ஆகிருக்கு. அதனாலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அப்படி க்ரீனாக இருக்கிற மாதிரி தெரியும். இந்த மாதிரி ஃபுட்ஸை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. அது போக முக்கியமாக நம்ம ஊரில் ஹனி சின்ன சின்ன பாட்டிலாக கிடைக்கும். சரி, அது வீணாக போயிருமேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்படி கண்டிப்பாக வச்சிங்கன்னா ஹனியோட தன்மை சுத்தமாக மாறிடும். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் அவ்வளோதாங்க. இப்போ நம்ம கிராசரியெல்லாம் வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் அழகாக நம்ம அடுக்கி வைக்க போகிறோம். நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிப்பேன். அப்பப்போ காலி ஆனதுக்கப்புறம் தான் நான் வாங்குவேன். ரொம்பலாம் ஸ்டாக் வைக்க மாட்டேன். எல்லா காய்கறியும் எப்படி எப்படி வச்சா நம்மளுக்கு 2 to 3 வீக்ஸ்க்கு மேலேயே வரும் அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் கோவக்காய், வெண்டைக்காய்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ண வேண்டாம். அப்படியே நீங்கள் ஒரு பாக்ஸில் ஏர் டைட் மாதிரி போட்டு வச்சுருங்க. நம்ம எப்போ சமைக்கிறோமோ அந்த டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சமைச்சிங்கன்னா 2 to 3 வீக்ஸ் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி தான் கொத்தமல்லியுமே. கீழே ஒரு டிஷ்யூ போட்டுக்கோங்க. மேலே கொத்தமல்லி வச்சுட்டு அது மேலே ஒரு டிஷ்யூ போட்டுட்டிங்கன்னா 2 வாரத்துக்கு மேலேயே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆனால் முக்கியமாக அதில் மண்ணெலாம் இருக்கும். ஸோ நீங்கள் சமைக்கிறப்போ மறக்காமல் அதை வாஷ் பண்ணி தான் நீங்கள் சமைக்கணும். கருவேப்பிலை இந்த மாதிரி நம்மளுக்கு கவரில் கிடைக்கும் அமெரிக்காவில். இதை நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அதை ஃபுல்லாக காம்புலேருந்து உருவிட்டு நல்லா ஜிப்லாக் கவரில் போட்டுட்டு அந்த ஜிப்லாக் கவரில் இருக்கிற ஏர் எல்லாம் ஃபுல்லாக வெளியில் ரிலீஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சீல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா சம்மர் சீசனில் நல்லா நம்மளுக்கு நிறைய கிடைக்கும் கரிலீஸ். அதே இது வின்டர் டைமில் கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நாள் வரைக்கும் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி பச்சை மிளகா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட காம்பெல்லாம் எடுத்துட்டு நம்ம பாக்ஸில் ஸ்டோர் பண்ணால் அழுகாமல் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த வெஜிடபிள்ஸும் நான் வாஷ் பண்ண மாட்டேங்க. அப்பப்போ சமைக்கிறப்போ வாஷ் பண்ணிப்பேன். அண்ட் இந்த மாதிரி காய் வெட்டி வாங்கினீங்க அப்படின்னா நல்லா சீல் பண்ணி ரேப் பண்ணிட்டீங்கன்னா அதுவுமே ரொம்ப நாள் வரைக்கும் வரும். அதுக்கப்புறம் அந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு, லவங்கம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்கினேன்னா வாங்கின உடனே நல்லா ஏர் டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுருவேன். அப்புறம் அந்த ஸ்மெல் ஒவ்வொரு தடவையும் சமைக்கிறப்போ எடுக்கிறப்பவே உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த வீடியோ போக பேண்ட்ரி ஆர்கனைசேஷன் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கூடிய சீக்கிரம் என்னோடய பேண்ட்ரி ஆர்கனைசேஷனை நான் எப்படி அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்ல வேண்டியது தக்காளிங்க. தக்காளி நல்லா சீசன் கிடைக்கும், நல்லா பழுத்த மாதிரி கிடைக்கும். அதை வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்குது இல்லையா, அந்த காம்பு கீழே ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்கும் பழுக்காமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம ஊரில் அடிக்கடி தக்காளி விலை ராக்கெட் மாதிரி ஏறும். சில டைம் வந்து நம்மளுக்கு ரொம்பவே சீப்பாக கிடைக்கும். ஸோ அந்த டைமில் நிறைய வாங்கினீங்கன்னா தக்காளியை இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு 2-3 ட்ரா இருக்கனால பெரிய பெரிய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரு ட்ராவில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு கீழே வந்து சின்ன சின்ன வெஜிடபிள்ஸ் வச்சுப்பேன். இப்போ ஃப்ரீசர் செக்ஷனில் இந்த மாதிரி தேங்காய் வந்து சில்லு தேங்காவும் துருவன தேங்காவும் வாங்கிட்டு அதையும் வந்த உடனே இந்த மாதிரி சின்ன சின்ன ஜிப்லாக்ல போட்டு வச்சுப்பேன். நீங்கள் நம்ம ஊரில் முழு தேங்காய் கிடைச்சாலும் இந்த மாதிரி துருவியோ இல்லைனா பீஸ் போட்டோ சின்ன சின்ன ஜிப்லாக்ல போட்டு வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ சமையலுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் ஃப்ரீசர் செக்ஷனில் வந்து ரொம்பலாம் வந்து ஸ்டாக் வைக்க மாட்டேன். நம்ம வீட்டில் பண்ணுற மேரினேஷனாக இருக்கட்டும் அந்த மாதிரி மட்டும்தான் வைப்பேன். அதனால நிறைய ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களும் சின்ன ஃப்ரிட்ஜோ பெரிய ஃப்ரிட்ஜோ ரொம்பவே டம்ப் பண்ணாமல் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக விட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கரண்ட் பில் ஜாஸ்தி ஆகாமல் இருக்கும். அது போக இங்கே வந்து மில்க் ஷேக் போடுறதுக்கு பெரிஸ் எல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுட்டு எப்போயாவது பஃப் சாப்பிடணும் போல இருக்கும். அதனால பஃப் பேஸ்ட்ரி ஷீட்டும் உள்ளே வச்சுருக்கேன். எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம்.